மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை சளி, இருமல், காய்ச்சல் இதுதானே. இதுக்கு சூப்பரான ஒரு ஹெர்பல் டீ பார்க்கலாம். இந்த ஹெர்பல் டீ போடுறதுக்கு கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலையில நேச்சுரலாவே ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் ட்ரீட் பண்ணக்கூடிய குணம் இருக்கு. சளி, இருமல், ஆஸ்துமா, ப்ராங்கிட்டிஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அது சரி பண்ணும். ரெண்டாவது துளசி. துளசியில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டமை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்மளுக்கு வரக்கூடிய சளி, காய்ச்சல் எந்த இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் அதை வரவிடாம இது ப்ரிவென்ட் பண்ணும். மூணாவது கிராம்பு. கிராம்புனாலே அது ஒரு தெராப்பட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இதை நம்ம இருமல் இருக்கும்போது 2 கிராம்பை வாயில போட்டு சும்மா அந்த தண்ணி இறக்குனாலே நம்ம தொண்டைக்கு நல்ல இதமா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய ஆன்டி பாக்டீரியல் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால தான். அதனால இதையுமே இந்த ஹெர்பல் டீல நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது நேச்சுரலாவே நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய க்ரானிக் டிசீஸ் இதுல இருந்து கூட நம்மளை ஃபைட் பண்ணி காப்பாற்றும். அடுத்தது இஞ்சி. இஞ்சிலையும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறனால நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டமை பில்ட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், கோல்டு, ஃப்ளூ இது எல்லாத்துல இருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணும். ஹனியில் நிறைய ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ல இருந்து ஃபைட் பண்ணி நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இந்த டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 200 ml தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 10 கற்பூரவள்ளி இலை, கொஞ்சம் துளசி இலை, 5 கிராம்பு, 1/2 ஸ்பூன் பெப்பர், 1 இன்ச் இஞ்சி இதை நல்லா சீச்சோ இல்லை தட்டியோ போட்டுக்கோங்க. இந்த டீயை 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஹனி சேர்த்து இதை குடிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.